Going to cover the birds in children's park Guindy. This is the spoonbill. Spoonbill. This monogamous species spreads across India, Sri Lanka, and the spoon-shaped bell gives its name, spoonbill. It feeds actively in the morning and evening hours. They get their food by wading in shallow water and whipping the partially open bill from side to side. They feed fishes and other aquatic microorganisms. Each 3 to 4 egg incubation period will be about 21 days. See lots of birds over there flying. கரண்டி மூக்கான் இந்தியா மற்றும் இலங்கை நாடுகளில் பரவி காணப்படுகிறது. கரண்டி போன்ற அழகுடன் கரண்டி மூக்கன் என அழைக்கப்படுகிறது. ஆண் பறவையானது தனக்குரிய ஒரே பெண் பறவையுடன் மட்டும் சேர்ந்து வாழும் அதிசய பண்புடையது. காலை மற்றும் மாலை பொழுதுகளில் துடிப்புடன் இறக்கைகளை தேடி தனது நீண்ட அலகால் தண்ணீரில் உடுப்பு போல இருபுறமும் தழுவி மீன்களை பூச்சிகளை உட்கொள்ளும். முட்டை 3 முதல் 4, அடைகாக்கும் நாட்கள் 21 நாட்கள். See lots of birds over here. You have got some information about cattle ergots. Kuruttu kokku. This milky white colored bird is abundantly present in India subcontinent. Feeding breeding season put white pling distinguishing from the white eggs by yellow color of the oil instead of black. It is mostly seen while cracking starkle erratically, the animals running in and up to between their eggs, feeding grasshoppers, insects, frogs and lizards. Nesting November to March. Incubation period will be 30 days and lays 3 to 5 eggs. இந்திய துணைக்கண்டம் முழுவதும் குருட்டுக்கொக்கு இந்திய துணைக்கண்டம் முழுவதும் மிக அதிகமாக பரவி காணப்படுகிறது. தனது பால் போன்ற வெண்மை நிறத்துடன் மஞ்சள் நிறம் அழகினாலும் மற்ற கொக்குகளிலிருந்து வேறுபடுகிறது. ஆடு மாடு நடமாடுகின்ற பகுதி மற்றும் விளைநில பகுதிகளில் அதிகம் காணப்படும். கால்நடைகளுக்கிடையே குறுக்கும் நெடுக்குமாக விறுவிறுப்பாக சென்று வரும் இயல்புடையது. பூச்சிகள் தாவரங்கள் பல்லிகளை உண்டு வாழும். இனவிருத்தி நவம்பர் மார்ச் மாதங்களில் தவளைகள் பல்லிகளை உண்டு வாழும். முட்டைகள் 3 முதல் 5 முட்டைகள் வரை இடும். அடையாக்குவது 30 நாட்கள்.
light ergot, sirukokku, light ergot occurs in almost all light ergots occurs in almost all parts of India, Bangladesh, Pakistan, Sri Lanka and Myanmar. The snow white bird is different from the very similar light edge is now on breeding, flanked by its black bill and pretty colored black and yellow feet. Flocks of these birds invade flooded rice fields and catches crustaceans, fishes and reptiles. Eggs 3 to 5. Incubation period is 30 days. சிறுகொக்கு இந்திய, வங்கதேசம், பாகிஸ்தான், இலங்கை மற்றும் மியான்மர் நாடுகளில் பரவி காணப்படுகிறது. பால் வெண்மையான நிறத்தை கொண்ட குருட்டுக்கொக்கு ஒத்திருக்கும் இந்த சிறுகொக்கு மஞ்சள் நிற கால்கள் மற்றும் அகலின் கருப்பு நிறம் குருட்டுக்கொக்கின் தோற்றத்திலிருந்து வேறுபட்டு காணப்படுகிறது. இப்பறவைகள் அதிக எண்ணிக்கையில் கூட்டம் கூட்டமாக வெள்ளக்காடான வயல்களில் நண்டுகள், மீன்கள் மற்றும் ஊர்வனவைகளை உண்டு வாழும். முட்டைகள் 3 முதல் 5, அடைகாக்கும் காலம் 30. Grey heron. Grey heron, the wading water bird, is resident in south and western India and occurs throughout the country.
The large bird stands 100 centimeter tall and body weight ranges from 1.02 to 2.08 kg. It's found mostly in swamp, lands, ponds, lakes, and trees. In more solitary bird away from their breeding colonies, and they're just more active during dawn and dusk hours. Typically allowed by nature and solitary hunter breeding. Season is December to March. நாராயணப்பட்சி தென் மற்றும் மேற்கு இந்திய பகுதிகளில் சேர்ந்த பறவை. இந்தியா முழுவதும் நீர்ப்பரப்புகளில் அதிக அளவில் பரவி காணப்படும். பருத்த உருவத்தையுடைய இவற்றை 9 அங்குல உயரமும் 2 கிலோ வரை எடையுடன் காணப்படும். சதுப்பு நிலங்களில், குட்டை, நீர், ஏரிகள் மற்றும் முகத்துவாரங்களில் அதிக எண்ணிக்கையில் காணப்படும். இனப்பெருக்க காலங்கள் மற்றும் இனப்பறவைகளிலிருந்து தனித்து வாழும் இயல்புடையது. அதிகாலை மற்றும் மாலை நேரங்களில் துரிதமாக செயல்படும். தனித்தே உணவை தேடும் குணமுடையவை. இனப்பெருக்க காலம் டிசம்பர் மற்றும் மார்ச் வரை. Night heron. Distributed throughout India, Japan, Malaysia and China, generally resting all days in shady trees. This notorious species is shy and secretive. They feed all night in ponds, flooded fields and shallow marshes. In contrast to other herons habited on whizzing and skitching, night heron actively catches fish, frogs, crabs and insects. Breeds between November to Jan. Incubation period is 21 days and lays 3 to 4 eggs. வக்கா இறக்கொக்கு இந்தியா, ஜப்பான், மலேசியா மற்றும் சீனா போன்ற நாடுகளில் பரவி காணப்படுகின்றன. இரவில் நடமாடும் இப்பறவைகள் பகலில் பெரும்பாலும் மரங்கள், நிலங்களில் தனித்து காணப்படுகின்றது. இரவில் குட்டை, நீர்த்தேக்கங்கள், சதுப்புகளில் இரைகளை உட்கொள்ளும் மற்றும் கொக்குகளைப் போல நீண்ட நேரம் காத்திருக்கும், உணவு எடுக்காமல். வக்கா தெரித்தரமாக மீன்களை, தவளை, நண்டு மற்றும் பூச்சிகளை உட்கொள்ளும் குணமுடையது. இனப்பெருக்கம் நவம்பர் மற்றும் ஜனவரி. அடைகாக்கும் நாட்கள் 21. முட்டைகள் 3 முதல் 4 முட்டைகள். Painted stork, வண்ண நாரை. The long-legged stork is found throughout India, Bangladesh, Pakistan and Sri Lanka and Myanmar. Spends most of the day standing hunched up and motionless. It may also be seen wading knee deep through waters and ditching and marshlands, with their yellow bills open to grab at anything moving underneath. It feeds in 12 to 25 centimeter depth water. It walks slowly and allows disperse the dub water with their feet to flush out the fishes.
They feed on fishes, frogs and snakes. Eggs 2 to 5 eggs. Incubation period is 30 to 50 days is the incubation period. வண்ண நாரை. இந்தியா, வங்கதேசம், பாகிஸ்தான், இலங்கை மற்றும் மியான்மர் நாடுகளில் பரவி காணப்படுகின்றது. நீண்ட கால்களுடைய வண்ண நாரை அசைவின்றி நிற்கும் நேரம் நீரில் நிற்கும் தன்மையுடையது. சதுப்பு நிலங்கள், சகதிகளில் நிறைந்த பகுதிகளில் தனது நீண்ட கால்களால் ஆழ பதறி தனது அலகினை திறந்த நிலையில் வைத்து உணவுக்காக காத்திருக்கும். சுமார் 25 சென்டிமீட்டர் ஆழத்தில் மெதுவாக நடந்தும் நீர்நிலைகளை கிளறியும் மீன்களை, தவளைகளை மற்றும் பாம்புகளை உண்ணும் குணமுடையது. முட்டைகள் 2 முதல் 5 முட்டைகள். அடைகாக்கும் காலம் 30 முதல் 50 நாட்கள். Oriental white ibis, Arival மூக்கன். White lips is spread across India and closely related to the spoonbills. They can be easily distinguished. They can be easily distinguished from distance by their down-curved bills and their billed head and neck. This is the image of the Arival Mukan, Oriental white bills. It walks almost actively, probing the soft mud with its bills and looking for its prey. Fishes, frogs, worms and soft body molluscs form its food. Next is just a smallest platform of sticks built in moderate sized trees. Breeds during November to March. Eggs 2 to 4 eggs. Incubation period is 23 to 35 days. அரிவாள் மூக்கன் இந்தியா முழுவதும் பரவி காணப்படுகின்றது. அரிவாள் உருவ அமைப்பில் கரண்டி மூக்கன் பறவை ஒத்திருந்தாலும் தனது வளைந்த மெலிதான அழகினாலும் வளவழுப்பான தலைமைப்பாலும் வேறுபட்டு காணப்படுகிறது. சகதிகளிலும் வலுவழுப்பான துரிதமாக நடந்து தனக்கு தேவையான இரைகளை மீன்கள், தவளைகள், புழுக்கள் மற்றும் நண்டுகளை தனது நீண்ட அலகினால் உண்டு வாழும். சிறிய கூடுகளை அமைத்து நவம்பர் மற்றும் மார்ச் மாதங்களில்
இனவிருத்தி செய்கிறது. முட்டைகள் 2 முதல் 4 முட்டைகள். அடைகாக்கும் நாட்கள் 23 முதல் 25 நாட்கள். கிரே பெலிக்கன் சாம்பல் நிற குலைக்கிடா. The spotted-billed, also known as grey prills, occurs throughout the Indian subcontinent, Bangladesh, Pakistan and Sri Lanka. In spite of their enormous size, pinnacles are effortless flyers. They fish by cooperative effort, swimming in semicircle, driving the fishes before them into the shallow with the vigorous flashing of great wings. Spooning them up in their pouch, which acts as a landing net. The breeding occurs during Feb and April. Eggs, 2 eggs. Incubation period is 30 to 50 days. சாம்பல் நிற குலாவ்கிடா. இந்தியா, வங்கதேசம், பாகிஸ்தான் மற்றும் இலங்கை போன்ற நாடுகளில் காணப்படுகின்றது. அதிக இடையுடைய இப்பறவை மிக எளிதாக பறக்கும் தன்மை கொண்டது. இவை கூட்டமாக அரைவட்ட வடிவில் ஒன்று கூடி மீன்களை தனது நீண்ட இறகுகளை துரிதமாக ஒன்று சேர்த்து வலை போட்டு அள்ளுவது போல தனது பை போன்ற தாடைகளில் கவ்வித்து வித்தியாசமான முறையில் உட்கொள்ளும் இயல்புடையது. இனப்பெருக்க காலம் பிப்ரவரி முதல் ஏப்ரல் வரை. முட்டைகள் 2 முட்டைகள். அடைகாக்கும் காலம் 30 முதல் 50 நாட்கள். ரோசி பெலிக்கன் குலைக்கிடா. The huge bat flies along the entire parts of Indian subcontinent, Hungary, Central Asia. White or rose stinged with the tuft of yellowish feathers or breast slits crushed, and feathers are four-headed, ending in a point above bill. Adult weighs from 9 to 15 kg. Females are considered less bulky and heavy, weighing from 5.4 to 9 kg. Lives in large jackals and lagons and feeds on fishes breeding. Breeding on April to Feb to April. Bills are in large next with the eggs of large white feathers. Eggs 2 to 4 eggs. Incubation 30 days. Both sexes incubate the eggs. India, Pakistan, Hungary, மத்திய ஆசிய பிரதேசங்களில் காணப்படுகிறது. வெள்ளை மற்றும் ரோஸ் நிற தோற்றத்தை உடையது. இப்பறவைகள் மார்ஷ் பகுதிகளில் அடர்த்தியான மஞ்சள் நிற சிறகுகள், தலையின் மேற்பகுதியில் சிறகுகள் வளைந்து காணப்படும்.
வெள்ளை மற்றும் ரோஸ் நிற தோற்றத்தை இப்பறவைகள் உடையவை. ஆண் பறவைகள் 9 முதல் 15 கிலோ எடையும், பெண் பறவைகள் எடை குறைவாக 9 கிலோ வரையிலும் காணப்படுகின்றன. சதுப்பு நிலப்பகுதிகளில் மற்றும் நீர் தேசங்களில் மீன்களை உண்டு வாழும். பெரிய கூடுகளில் மென்மையான இறகுகளை படுக்கையாக அமைத்து 2 முதல் 5 முட்டைகள் வரையிடும். 30 நாட்கள் ஆண் பெண் சேர்ந்து அடைகாக்கும் குணமுடையது. Okay friends, press the subscribe button below and subscribe to my channel. It's time to say bye. It's your Joel John J signing off from you. Bye.